Hi students, this is Alex here. In the video, multiple choice question. Question number 1. Which one of the following Cartesian coordinate system is not followed in physics? So, what we follow in the option? First option is XYZ. So, in the order, XYZ is anti-clockwise direction. This follow. Option B is XYZ. Once again, this is the anti-clockwise direction. So, this is the follow-up. Third option is XYZ, anti-clockwise direction. This is the follow-up. But fourth option, XYZ is the clockwise direction. The clockwise direction is the follow-up. So, question padi, is not followed. So, not followed is the follow-up. Correct answer, option D. Question number 2. Identify the unit vector in the following. So unit vector abina adoda magnitude 1 varum. From the option A eduthukalam. So idoda magnitude enna nu kandupidikkumbodhu mod of in the I cap plus j cap eduthirukom. So idu vandu root of I cap oda coefficient 1, so 1 square nu podanum, j cap oda coefficient 1, so 1 square. Total ah idu 1 plus 1 equal to root 2. This is the unit vector. Option B is mod of I cap by root 2. We will calculate 1 by root 2. Mod I cap is root of 1 square. That is once again 1. Tha. So 1 by root 2 is 1. That is the unit vector. K minus j by root 2. So this is the modulus k cap minus j by root 2. So this is root of k cap coefficient 1, so 1 square plus this is minus 1 by root 2. So we have square minus 1 by root 2 whole square. This is root of 1 plus 1 by 2. LCM is 3 by 2. 1 varala. Option D is 1 by root 2 common. So, this is the by root 2. If you calculate the numerator, 1 square plus 1 square within the root 2 divided by root 2. Numerator root 2, denominator root 2, cancel it. So, 1 is the unit vector. If you get unit vector, we have given option magnitude. So, the magnitude 1. That is the unit vector. Question number 3. Which one of the following physical quantities cannot be represented by a scalar? Scalar is only magnitude. So only magnitude is mass. Mass is magnitude. Direction is length is magnitude. Direction is now, momentum is by formula, this is mass into velocity. Momentum is P. Mass into velocity. Velocity is a vector quantity, direction. So, we scalar represent mass into velocity. And last option is already magnitude of acceleration. Acceleration is magnitude of so, what quantity is cannot be represented by the scalar of the momentum. So, this is magnitude. Mass is magnitude, direction is length is magnitude, direction is not. Magnitude of action, that is magnitude in the word. So, that is a scalar quantity. But, momentum is a vector. So, this is the scalar represent. Question number 4. This is the two objects. The mass is m1 and m2. This is height h1 and h2 is the ratio of the magnitude of their momentum when they hit the ground. So the ground hit this potential energy kinetic energy. So potential energy is mgh formula. Kinetic energy half m b square. Now, we first object mass m1. So, m1 is height h1.
இப்ப இதுல இருந்து நம்ம ரெண்டு சைடும் எம் ஒன்ன கேன்சல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதை நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது இந்த டூ இங்க வந்துடும். ஸோ டூ ஜி ஹெச் ஒன் அப்படின்றது தான் வி ஸ்கொயர். இது வந்து மாஸ் எம் ஒன் அப்படின்றதுனால நம்ம இதை வி ஒன் ஸ்கொயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ வி ஒன் அப்படின்னு எடுக்கும்போது ரூட் ஆஃப் டூ ஜி ஹெச் ஒன் அப்படின்னு வரும். இதே மாதிரி நம்ம இன்னொரு ஆப்ஜெக்ட் இருக்கு, ஸோ அதுக்கு போடும்போதும் எம் டூ அப்படின்னு எடுத்துக்கணும். எம் டூ ஜி ஹெச் டூ ஈக்குவல் டு ஹாஃப் எம் டூ வி டூ ஸ்கொயர். இதில் நம்ம எம் டூவை கட் பண்ணிடலாம். ஸோ வி டூ ஸ்கொயர் அப்படின்றது இந்த டூ கிராஸ் பண்ணுறது பண்ணால் டூ ஜி ஹெச் டூ அப்படின்னு வரும். ஸோ வி டூ அப்படின்றது ரூட் ஆஃப் டூ ஜி ஹெச் டூ. இப்போ கொஸ்டின்ல வந்து ரேஷியோ ஆஃப் தர் மேக்னிடியூட் ஆஃப் தர் மொமெண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொமெண்டம் நம்ம யூஸ்வலாக ஸ்மால் பி எடுத்துப்போம். ஸோ பி ஒன் பை பி டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து மாஸ் இன்டு வெலாசிட்டி. அதே மாதிரி இந்த இடத்துல எம் டூ இன்டு வி டூ. இப்போ இதில் சப்ஸ்டிடியூஷன் பண்ணும்போது எம் ஒன் இது நம்ம தனித்தனியாக ரூட் எடுத்துக்கலாம். ரூட் டூ ரூட் ஜி ரூட் ஹெச் ஒன் இதை கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இது எம் டூ ரூட் டூ ரூட் ஜி ரூட் ஹெச் டூ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரூட் டூ ரூட் டூ அண்ட் ரூட் ஜி கட் பண்ணிடலாம். அப்போ நமக்கு தேவையான ரேஷியோ இதை வந்துட்டு காமன் ரூட்டாக எடுத்தோன்னா இந்த எம் ஒன் பை எம் டூவை தனியாக எடுத்துட்டு ஒரே ரூட்டில் ஹெச் ஒன் பை ஹெச் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ எம் ஒன் பை எம் டூ இந்த ரூட் ஆஃப் ஹெச் ஒன் பை ஹெச் டூ அப்படின்றது நமக்கு கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி. கொஸ்டின் நம்பர் ஃபைவ், இப்போ பார்ட்டிகல் ஹேஸ் நெகட்டிவ் வெலாசிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெகட்டிவ் ஆக்சலரேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதோட ஸ்பீடு வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்க்ரீசஸ் டிக்ரீசஸ் ரிமைன் சேம் ஜீரோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம டிஃப்ரெண்ட் கேசஸ் கன்சிடர் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெலாசிட்டி டைம் கிராஃப் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து ஹரிசாண்டலாக இருக்கிறது எப்போவுமே டைம், இது வந்து வெலாசிட்டி. அதே மாதிரி இங்கே டவுனில் வந்து வெலாசிட்டி வந்து நெகட்டிவ் டைரக்ஷனில் இருக்கு. இப்போ ஒரு பார்ட்டிக்கல் டைம் ஆக ஆக வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்மளோட கிராஃப் வந்து இந்த மாதிரி வரும். இப்போ இதுவே இன்னொரு கிராஃப் எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து நமக்கு டைம் இங்கே வெலாசிட்டி இருக்கு, இங்கே வெலாசிட்டி வந்து நெகட்டிவ் டைரக்ஷனில் இருக்கும். இப்போ ஒரு பார்ட்டிகல் இனிஷியலாக ஹை வெலாசிட்டி இருக்கு, டைம் ஆக ஆக வெலாசிட்டி வந்து கம்மி ஆகிட்டே இருக்கு அப்படின்னா இப்போ நம்ம வந்து கிராஃப் இந்த மாதிரி வரும். ஸோ இது ரெண்டுமே வந்து வெலாசிட்டி வந்து பாசிட்டிவ் டைரக்ஷனில் இருக்கு. இப்போ இதுவே நான் இன்னொரு ரெண்டு கேஸ் கன்சிடர் பண்ண போகிறேன். டைம் ஆக ஆக வெலாசிட்டி இனிஷியலாக ஹையாக இருக்கு, போக போக லோ ஆகுது. ஏன்னா இன்னும் கீழே போக போக அதோட வேல்யூ வந்து நெகட்டிவ்ல அதிகமாக போயிட்டே இருக்கும், அப்போ வந்து ரொம்ப லோ ஆகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே இனிஷியலாக லோவாக இருக்கு, டைம் ஆக ஆக வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது அப்படின்னா இந்த மாதிரி கிராஃப் வரும். இப்போ நம்ம ஒவ்வொரு கேஸ்லையும் ஆக்சலரேஷன் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இது இன்னும் கிளியராக இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு ஆரோ மார்க் போட்டுக்கலாம். அதாவது வெலாசிட்டி வந்து டிக்ரீஸ் ஆகுது, வெலாசிட்டி இங்கே டிக்ரீஸ் ஆகுது, இங்கே வெலாசிட்டி வந்து நெகட்டிவ் டைரக்ஷனில் இன்க்ரீஸ் ஆகுது, இங்கே வெலாசிட்டி வந்து நெகட்டிவ் டைரக்ஷனில் டிக்ரீஸ் ஆகுது. இப்போ ஒவ்வொரு கிராஃப்லையும் நம்ம ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு இனிஷியல் வெலாசிட்டி அண்ட் ஃபைனல் வெலாசிட்டி வரும். இது வி ஒன் அண்ட் வி டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எந்த டைமில் இருக்கு, அதாவது சேஞ்ச் இன் வெலாசிட்டி பை சேஞ்ச் இன் டைம் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா அதான் ஆக்சலரேஷன். இப்போ இது பாருங்க, ஆக்சலரேஷனோட ஃபார்முலா ஃபைனல் வெலாசிட்டி மைனஸ் இனிஷியல் வெலாசிட்டி பை சேஞ்ச் இன் டைம் டி டூ மைனஸ் டி ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் வி டூ தான் அதிகம், அதனால இது வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இங்கே வெலாசிட்டி வந்து பாசிட்டிவ் டைரக்ஷனில் இருக்குது, வெலாசிட்டி வந்து பாசிட்டிவ், ஆக்சலரேஷன் இங்கே பாசிட்டிவாக இருக்குது. இந்த கேஸ்லேயும் வெலாசிட்டி வந்து பாசிட்டிவ்,
பட் ஆக்சிலரேஷன் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ இனிஷியல், ஃபைனல் வந்து இங்கே இருக்கு வி டூ. இப்போ நான் எடுக்கும்போது ஃபைனல் மைனஸ் இனிஷியல் அப்படின்னு எடுக்கணும். இப்போ ஃபைனல் வந்து இங்கே வி டூ இல்லையா, அப்போ இந்த இடத்துல வி டூ மைனஸ் வி ஒன் பை டி டூ மைனஸ் டி ஒன் அப்படின்னு எடுத்தா இதில் வி டூ வந்து கம்மியான வேல்யூ, வி ஒன் தான் அதிகமான வேல்யூ. அப்போ இது டோட்டலாக நமக்கு நெகட்டிவ் வரும். ஸோ இதில் வெலாசிட்டி பாசிட்டிவ் பட் ஆக்சிலரேஷன் நெகட்டிவ். சரி இந்த கேஸில் பார்க்கலாம். ஸோ கம்மியான டைம் இங்கே இருக்கு, ஸோ இதில் இருக்கிற வெலாசிட்டி வந்து வி ஒன், அதிகமான டைமில் இருக்க வெலாசிட்டி வி டூ அப்படின்னு எடுக்கிறோம். ஸோ இந்த கேஸில் நம்ம ஆக்சிலரேஷன் எடுக்கும்போது எப்பவுமே ஃபைனல் வெலாசிட்டி மைனஸ் இனிஷியல் வெலாசிட்டி பை டி டூ மைனஸ் டி ஒன் அப்படின்னு எடுப்போம். இப்போ வி டூ மைனஸ் வி ஒன் அப்படின்னு எடுக்கும்போது இதோட வேல்யூ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த வி ஒன் அப்படின்றது மைனஸ் ஒன்னு எடுத்துக்கலாம், வி டூன்றது மைனஸ் த்ரீ அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வி டூ மைனஸ் வி ஒன் அப்படின்னா இந்த இடத்துல ரஃப்லி மைனஸ் ஒன் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் கூட பிளஸ் ஒன் ஆகிடும். அப்போ டோட்டலாக நியூமரேட்டர் நெகட்டிவ் வரும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இதில் ஆக்சலரேஷன் வந்து நெகட்டிவ், இந்த இடத்துல வெலாசிட்டி வந்து நெகட்டிவ் டைரக்ஷனில் இருக்குது, இங்கே ஆக்சலரேஷனும் நெகட்டிவில் இருக்குது. இப்போ இங்கே இதே மாதிரி நம்ம டைம் கம்மியாக இருக்கும்போது இந்த இடத்துல வெலாசிட்டி என்ன, இது வி ஒன். டைம் அதிகமாக இருக்கும்போது இந்த இடத்துல வெலாசிட்டி வி டூ அப்படின்னு எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி ஆக்சிலரேஷன் வந்து வி டூ மைனஸ் வி ஒன். நம்ம இதே மாதிரி இந்த இடத்துல இதை மைனஸ் ஒன் இதை மைனஸ் த்ரீ அப்படின்னு எடுத்துட்டோம்னா வி டூ மைனஸ் வி ஒன் அப்படிங்கும்போது இது டிவைட் பை டி டூ மைனஸ் டி ஒன் இருக்கும். ஸோ ரஃப்லி நம்ம இப்போ இந்த வேல்யூ யூஸ் பண்ணும்போது மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ இந்த இடத்துல ஆக்சிலரேஷன் வந்து பாசிட்டிவ் வந்துருச்சு, வெலாசிட்டி வந்து நெகட்டிவ் டைரக்ஷனில் இருக்குது, ஆக்சிலரேஷன் பாசிட்டிவ். பட் நமக்கு இந்த கொஸ்டினில் கேட்டது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வெலாசிட்டி நெகட்டிவ் ஆக்சிலரேஷன், நெகட்டிவ் வெலாசிட்டி நெகட்டிவ் ஆக்சிலரேஷன் ஆயிருக்கு. இப்போ இந்த ஸ்பீடு வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். நீங்கள் ஒவ்வொரு கேஸாகவே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இது டைம் ஆக ஆக வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, அப்போ இந்த இடத்துல ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இந்த டைம் ஆக ஆக வெலாசிட்டி கம்மி ஆகிட்டே போகுது, அப்போ ஸ்பீடு வந்து டிக்ரீஸ் ஆகுது. இந்த டைம் ஆக ஆக வெலாசிட்டி வந்து நமக்கு ரொம்ப கம்மி ஆகிட்டே போகுது, நெகட்டிவ் டைரக்ஷனில் கம்மி ஆகிட்டே போகுது. பட் நம்ம ஸ்பீடு அப்படின்னு பார்க்கும்போது அதோட மேக்னிடியூடு மட்டும்தான் பார்ப்போம். ஸோ இங்கே டைம் ஆக ஆக இப்படியே போயிட்டே இருக்கு, அதோட வெலாசிட்டி வந்து நெகட்டிவ் டைரக்ஷனில் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா அதோட மேக்னிடியூடு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம். பட் இதுவே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே டைம் ஆக ஆக அதோட மேக்னிடியூடு வந்து கம்மி ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த இடத்துல டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ நமக்கு கொடுத்துருக்க ஆப்ஷன் ஸ்பீடு வந்து இன்க்ரீசஸ் அப்படின்றதான் கரெக்டான ஆப்ஷன். அதாவது வெலாசிட்டி நெகட்டிவாக இருக்கு, ஆக்சிலரேஷன் நெகட்டிவாக இருக்கு. இப்போ டைம் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா வெலாசிட்டி வந்து நெகட்டிவ் டைரக்ஷனில் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ அப்போ ஸ்பீடுன்னு போது நம்ம மேக்னிடியூட் மட்டும் தான் பார்ப்போம். ஸோ அப்போ வந்து அதோட மேக்னிடியூட் வந்து மைனஸ் ஒன் மைனஸ் டூ மைனஸ் த்ரீ மைனஸ் ஃபோர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்போ மேக்னிடியூட் பார்க்கும்போது அதோட வேல்யூ மேக்னிடியூட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அப்போ வந்து இதோட ஸ்பீடு வந்து இன்க்ரீசஸ். க்வெஸ்சன் நம்பர் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா வெலாசிட்டி வி வெக்டார் கொடுத்துருக்காங்க. ஸோ வி வெக்டார் அப்படின்றது டூ ஐ கேப் பிளஸ் டி ஸ்கொயர் ஜே கேப் மைனஸ் நைன் கே கேப் இருக்கு. இப்போ மேக்னிடியூட் ஆஃப் ஆக்சலரேஷன் அட் டி ஈக்குவல் டு பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து மேக்னிடியூட் ஆஃப் ஆக்சலரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது இதோட வேல்யூ டி வி வெக்டார் பை டிடி அப்படின்னு வரும். இதில் நம்ம வந்து இந்த கொடுத்துருக்கத டிஃபரன்ஷியேஷன் வித் ரெஸ்பெக்ட் டு டி பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட் டேர்ம் வந்து வெறும் டூ மட்டும் தான் இருக்குது, ஜீரோ ஆகிடும். செகண்ட் வந்து டி ஸ்கொயர் இருக்குது, இது டூ டி அப்படின்னு வரும். இப்போ இந்த இடத்துல டீயோட வேல்யூவை நம்ம பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சப்ஸ்டிஷன் பண்ணால் பாயிண்ட் ஃபைவ் இன்ட்டு டூ அப்படின்றது ஒன், அண்ட் இதோட யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர், ஆனால் ஆக்சிலரேஷனோட யூனிட். ஸோ இது வந்து ஏ ஈக்குவல் டு ஒன் மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். ஸோ ஆப்ஷன் ஏ. க்வெஸ்சன் நம்பர் செவன், இதில் வந்து இஃப் அன் ஆப்ஜெக்ட் இஸ் ட்ராவல் ஃப்ரம்
the top of a building and reaches the ground at t equal to 4 seconds. அப்படி கொடுத்திருக்காங்க. இப்போ height of the building என்ன அப்படி கேட்டிருக்காங்க. g ோட வேல்யூ 9.8 மீட்டர் per second square எடுக்க சொல்லிருக்காங்க. சோ இதல வந்து நமக்கு டைம் கொடுத்திருக்காங்க and g ோட வேல்யூ கொடுத்திருக்காங்க. இப்போ இதோட ஃபார்முலா பாத்தீங்கன்னா நம்ம வந்து s equal to ut plus half at square அப்படிங்கற ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இதுல இனிஷியல் வெலாசிட்டி 0 ஏன்னா இது வந்து டிராப்ட் ஃப்ரம் தி டாப் ஆஃப் தி பில்டிங் அப்படி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி அப்படிங்கிறது g. இப்போ இந்த ஈக்குவேஷனே பாத்தீங்கன்னா s equal to 0 into t அப்படினு பண்றோம். இது half g t ஸ்கொயர். அப்ப டோட்டலா s அப்படிங்கிறது half g t ஸ்கொயர். இதல நம்ம வேல்யூ ஆஃப் g சப்ஸ்டிடியூஷன் பண்ணா 9.8 and t வந்து 4 சோ 4 ஸ்கொயர் அப்ப 16 ஆயிடும். அப்ப டோட்டலா s அப்படிங்கறது நமக்கு ஹைட் எவ்வளவு டிஸ்டன்ஸ் அது டிராவல் ஆயிருக்கு அப்படினு சொல்லிட்டு இத நம்ம கேன்சல் பண்ணா 4.9 வரும். சோ 4.9 into 16 equal to 78.4. சோ இதல பாத்தீங்கன்னா ஹைட் ஆஃப் தி பில்டிங் அப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து g வந்து இங்க மீட்டர்ல இருக்கு. சோ அதனால இந்த யூனிட் வந்து நம்ம மீட்டர் அப்படி எடுத்துக்கலாம். இப்போ ஆப்ஷன்ல நமக்கு 78.4 அப்படிங்கிறது ஆப்ஷன் b. சோ அப்ப வந்து ஒரு ஆப்ஜெக்ட்ட நம்ம ஒரு டாப் ஆஃப் தி பில்டிங்ல இருந்து டிராப் பண்ணி 4 செகண்ட்ஸ்ல அது வந்து கிரவுண்ட் ரீச் ஆகுது அப்படினா அப்ப ஹைட் ஆஃப் தி பில்டிங் 78.4 மீட்டர். क्वेश्चन நம்பர் 8 பாத்தீங்கன்னா ஒரு பால் வந்து ப்ரொஜெக்டட் வெர்டிகலி அப்வர்ட் வித் a வெலாசிட்டி v அப்படி கொடுத்திருக்காங்க. இட் கம் பேக் டு கிரவுண்ட் இன் டைம் t. இப்போ which velocity time graph shows the motion correctly அப்படி கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு கிரவுண்ட் லெவல்ல இருந்து ஒரு பால் வந்து நம்ம வெர்டிகலி அப்வர்ட் த்ரோ பண்ணா அந்த பால் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போகும். இப்படி போய் கொஞ்சம் கொஞ்சமா வெலாசிட்டி வந்து டிக்ரீஸ் ஆகும். சோ இந்த இடத்துல நம்ம வெலாசிட்டி v கொடுக்கறோம். பட் போக போக வெலாசிட்டி கம்மி ஆயிட்டே போகும். இந்த இடத்துல வெலாசிட்டி வந்து 0 ஆயிடும். 0 ஆன பிறகு மறுபடியும் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால திருப்பி இப்படி கீழே வர ஆரம்பிக்கும். சோ கீழே வந்து இப்படி ஃபால் ஆகும். சோ இது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா போகும்போது இந்த டைரக்ஷன்ல இருக்கு, வரும்போது அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் வெலாசிட்டி ஹையரா இருக்கு, அப்புறம் 0 ஆகுது. சோ அத மாதிரி எந்த கிராஃப்ல இருக்கு பாருங்க, இங்க வெலாசிட்டி இனிஷியலாவே 0வா இருக்கு. அதனால இது பாசிபிள் கிடையாது. இதுவும் வெலாசிட்டி 0வா இருக்கு இனிஷியலா, பட் இதுவும் பாசிபிள் கிடையாது. இனிஷியலாவே ஒரு ஹை வெலாசிட்டி இருக்கு. சோ அப்ப இந்த ஆப்ஷன் B and C ல தான் இனிஷியலாவே ஹை வெலாசிட்டி இருக்கு. அப்புறம் என்ன ஆகுது பாருங்க, போக போக வெலாசிட்டி வந்து கம்மி ஆயிட்டே போய் 0 ஆகுது. சோ அப்ப நமக்கு இதோட கிராஃப்ல இந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படினா இது வந்து 0 ஆகுது. சோ இது ஓகே. சோ இங்கேயும் 0 ஆகுது. பட் ஃபர்தரா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இப்போ வெலாசிட்டி வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகுது. அண்ட் ஃபர்தரா வெலாசிட்டி வந்து இங்க இருந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி இந்த இடத்துல மேக்ஸிமம் வெலாசிட்டி ரீச் ஆகுது டுவர்ட்ஸ் த கிரவுண்ட் வரும்போது. பட் இது ரெண்டும் ஆப்போசிட் டைரக்ஷன். சோ இப்போ வெலாசிட்டி 0 ல இருந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னும் போது இந்த இடத்துல இருந்து இதுவும் ஒரு இன்க்ரீஸ் தான். பட் இது ரெண்டும் வந்து சேம் டைரக்ஷன்ல இருக்கு, அதனால நம்ம இதை எடுத்துக்க முடியாது. பட் இதுவே இங்க பாத்தீங்கன்னா இது ஃபர்தரா இந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகுது, 0 ஆனதுக்கு அப்புறம் இன்க்ரீஸ் ஆகுது. பட் இன்னும் ஆப்போசிட் டைரக்ஷன். சோ அதனால வெலாசிட்டி வந்து நெகட்டிவ் டைரக்ஷன்ல இப்படி வருது. அண்ட் இதோட கம்ப்ளீட் கிராஃப் பாத்தீங்கன்னா இதோட டோட்டல் டைம் வந்து நமக்கு டீன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. சோ அதுல பாதி டைம் வந்து இந்த இடத்துல டி பை 2 அப்படின்னு எடுப்போம். சோ அந்த இடத்துலதான் வெலாசிட்டியோட வேல்யூ 0. ஏன்னா இது டோட்டல் டைம் டி அப்படிங்கும் போது இது மேல வரைக்கும் போறதுக்கு ஒரு டி பை 2, கீழே வர்றதுக்கு ஒரு டி பை 2, மொத்தமா சேர்ந்துதான் டோட்டல் டைம் டி அப்படின்னு இருக்குது. டோட்டல் டைம் டீல பாதி வந்து கிரவுண்ட்ல இருந்து மேல ரீச் ஆகிறதுக்கு, மீதிலே மேல இருந்து கிரவுண்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு. சோ இந்த டி பை 2 ல இந்த வெலாசிட்டி 0. சோ ஃபர்தரா இந்த கிராஃப் வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது டி இருக்கும்போது இதோட வெலாசிட்டி இந்த இடத்துல வி அப்படின்னு வரும். சோ இதுதான் கரெக்டான கிராஃப், வெலாசிட்டி டைம் கிராஃப். இது வந்து ஏன் இப்படி நெகட்டிவ் டைரக்ஷன்ல வந்திருக்கு அப்படின்னா இந்த வெலாசிட்டியோட டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகுது. அப்ப முதல்ல பாசிட்டிவா இருந்தது இப்ப நெகட்டிவா வரணும்.
So in the graph the correct representation. Question number 9. One object is dropped vertically downward and another object is thrown horizontally from the same height. So let's see, we will take a ground level and there is a particular height. So the height is the same. Now, in the particular height, one object வந்து நம்ம இங்க இருந்து drop பண்றோம். So இந்த object வந்து இப்படி நம்ம straight-ஆ drop பண்றோம். இது straight-ஆ drop பண்ணும்போது இது இப்படியே வந்து fall ஆகும். So fall ஆகும்போது so இந்த மாதிரி ground-க்கு reach ஆகும். So இப்படி reach ஆயிடுச்சு. இப்போ இதே ball வந்து நம்ம horizontal-ஆ throw பண்றோம். So இந்த direction-ல இப்படி throw பண்றோம். அப்ப என்ன ஆகும்னா இது இந்த மாதிரி வந்து இப்படி ஃபாலோ ஆகும். So அதோட direction இது மாதிரி இருக்கு. இப்போ question-ல என்ன கேட்டிருக்காங்க அப்படினா the ratio of vertical distance covered by both objects at any instant time அப்படி கேட்டிருக்காங்க. Vertical distance cover பண்ண ரேஷியோ என்ன அப்படினு பாத்தீங்கன்னா ரெண்டுமே சேமா தான் இருக்கும். So அதோட ரேஷியோ வந்து 1:1. So அது ஆல்ரெடி நம்ம AMD வரும்ன்றதை நம்ம கான்செப்ட் வீடியோல பார்த்திருக்கோம். So அத பேஸ் பண்ணி இந்த இடத்துல நம்ம ratio வந்து 1:1 அப்படிங்கறத நாம சாய்ஸ் பண்றோம். Question number 10. இது வந்து ஒரு பால் dropped from some height towards the ground அப்படி கொடுத்திருக்காங்க. Which one of the following represents the correct motion of the ball? இப்போ இதல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்கு. S equal to ut plus half at square. பட் இது வந்து நம்ம drop பண்றனால இனிஷியல் வெலாசிட்டி 0 acceleration வந்து என்ன பாத்தீங்கன்னா நம்ம g எடுத்துப்போம் which is 9.8 meter per second square. இப்போ s ஓட value s அப்படின்றது தான் height இங்க h or the y axis இருக்க distance. இப்போ first இடம் u 0ன்றதால இது 0 ஆயிடும். So the half into 9.8 t square. அப்ப டோட்டலா y or height அப்படின்றது இத கேன்சல் பண்ணா 4.9 t square. So time அதிகமாக அதிகமாக distance வந்து அதிகமாயிட்டே போகும். So இப்போ நம்ம வந்து t equal to 1 அப்படினா h வந்து 4.9 இருக்கும். இப்போ t equal to 2 அப்படிங்கும் போது இதோட வேல்யூ 4.9 into 2 square அப்படி போடுவோம். அடுத்து 3 square னு போடுவோம். அப்புறம் 4 square போடுவோம். So ரொம்ப அதிகமாயிட்டே போகும். அப்ப என்ன ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்மால் கேப் இருக்கும். அடுத்தது அந்த கேப் வந்து அதிகமாயிட்டே போகுது. அதாவது இது மூவ் ஆகும்போது போக போக ஒவ்வொரு செகண்ட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த டிஸ்டன்ஸ் வந்து லார்ஜர் ஆகிட்டே போகுது. பட் இதுவே இங்க பாத்தீங்கன்னா முதல்ல அதிகமா இருக்கு அதுக்கப்புறம் கம்மி ஆகிட்டே போகுது. பட் அப்படி போகாது. எனக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு டி ஸ்கொயர். அப்போ டி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஹெச் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ அதனால இது வராது. இது வந்து ஆல்மோஸ்ட் கான்ஸ்டன்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா கேப்புமே வந்து ஈக்குவலா இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் கிடையாது. ஏன்னா கான்ஸ்டன்ட் கிடையாது. டீயோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த வேல்யூ ஹெச் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து இங்க கொஞ்சம் சின்ன கேப் இருக்கு அப்புறம் பெரிய கேப் இருக்கு மறுபடியும் சின்ன கேப். ஸோ இது மாதிரி ஆல்டர்னேட்டா இருக்கு. ஸோ இதுவும் பாசிபிள் கிடையாது. ஸோ ஒரே ஒரு பாசிபிலிட்டி என்னன்னா ஸ்டார்டிங்ல டி 1 போடும்போது 4.9 கவர் ஆயிருக்கும். அப்புறம் டி 2 போடும்போது 4.9 into 2 square cover ஆயிருக்கும். அப்ப என்ன அதனால டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது. ஸோ அதை வந்து ரெப்ரசென்ட் பண்றது இந்த கிராஃப் தான் கரெக்டான கிராஃப். க்வெஸ்சன் நம்பர் 11 பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்டிகல் எக்ஸிக்யூட்ஸ் யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன் இன் தி எக்ஸ் ஒய் பிளேன் இன் கிளாக் வைஸ் டைரக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆங்குலர் வெலாசிட்டி எந்த டைரக்ஷன்ல இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதல்ல நம்ம ஒரு 3 டைமென்ஷனல் ஆக்சிஸ் எடுத்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்பவுமே ஆக்சிஸ் எடுக்கும்போது ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன் எடுக்கணும். ஸோ இது எக்ஸ், இது ஒய் அண்ட் இது வந்து ஜெட். இதையே நம்ம ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து மைனஸ் எக்ஸ். எக்ஸ் ஆக்சிஸோட இன்னொரு சைடு எக்ஸ் டேஷ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒய் டேஷ், நெகட்டிவ் ஒய். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிறது ஜெட். ஸோ இது வந்து ஜெட் டேஷ் அப்படின்னு எடுத்தாச்சு. இப்போ கொஸ்டின் படி பார்ட்டிகல் எக்ஸிக்யூட்ஸ் யூனிஃபார்ம் சர்க்குலர் மோஷன் எக்ஸ் ஒய் பிளேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
So xy plane அப்படிங்கும்போது இந்த இடத்துல இருக்கிற ஏரியா. So the xy plane முதல்ல நம்ம கவர் பண்ணிடலாம். So இதுதான் xy plane. இப்போ இந்த xy planeல clockwise direction. So இப்போ நம்ம மேல இருந்து பார்த்தோம் அப்படினா இது ஒரு clockwise directionல circular motion இருக்கு, uniform circular motion. So இது மாதிரி இருக்கு. So இதான் வந்து clockwise direction. So இதோட angular velocity வந்து இதோட axis of rotation இருக்கு இல்லையா? So axis of rotation அப்படிங்கும்போது இத மாதிரி வரும். So இத வச்சு தான் இத சுத்தி தான் இது rotate ஆகுது. இப்படி rotate ஆகும்போது நம்ம இத right handல அந்த circular direction வந்து நம்ம fingers ஓட direction ஆ எடுக்கும்போது நம்மளோட thumb வந்து பாத்தீங்கன்னா towards down ல இருக்கும். So இந்த direction ல தான் இதோட angular velocity இருக்கு. இது axis of rotation. இதை வச்சு தான் சுத்துது. சோ இந்த டைரக்ஷன்ல வரும். அப்ப இதோட ஆன்சர் பாத்தீங்கன்னா நமக்கு மைனஸ் z டைரக்ஷன். क्वेश्चन நம்பர் 12. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்டிகல் எக்ஸிக்யூட்ஸ் யூனிஃபார்ம் சர்குலர் மோஷன். சூஸ் தி கரெக்ட் ஸ்டேட்மென்ட் அப்படிங்க கேட்டிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல வந்து தி வெலாசிட்டி அண்ட் தி ஸ்பீட் ஆர் கான்ஸ்டன்ட் அப்படி கொடுத்திருக்காங்க. ஸ்பீட் வந்து கான்ஸ்டன்ட் தான். பட் வெலாசிட்டி வந்து கான்ஸ்டன்ட் கிடையாது. நம்ம வெலாசிட்டி டைரக்ஷன் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். அடுத்து இதுல ஸ்பீட் வந்து கான்ஸ்டன்ட் படிங்க ஆக்சலரேஷனும் கான்ஸ்டன்ட் அப்படி கொடுத்திருக்காங்க. சோ இங்க வெலாசிட்டி வேரி ஆகறனால ஆக்சலரேஷனும் வேரி ஆகும். சோ அதனால இந்த ஸ்டேட்மென்ட் தப்பு. ஒன்ஸ் அகைன் இதுல வெலாசிட்டி அண்ட் ஆக்சலரேஷன் ஆர் கான்ஸ்டன்ட் கொடுத்திருக்காங்க, அதுவும் தப்பு. இப்போ ஸ்பீடு அண்ட் மேக்னிட்யூட் ஆஃப் ஆக்சலரேஷன் அப்படி கொடுத்திருக்காங்க. சோ மேக்னிட்யூட் ஆஃப் ஆக்சலரேஷன் அப்படிங்கும்போது நம்ம இது வந்து ஒரு ஸ்கேலரா எடுத்துப்போம். பட் வெறும் ஆக்சலரேஷன் அப்படினா அது வந்து ஒரு வெக்டார். சோ இதுல ஸ்பீடு அண்ட் மேக்னிட்யூட் ஆஃப் ஆக்சலரேஷன் அப்படிங்கும்போது அது கான்ஸ்டன்ட். சோ அதனால இந்த ஸ்டேட்மென்ட் தான் கரெக்டான ஸ்டேட்மெண்ட். க்வெஸ்சன் நம்பர் 13. ஒரு ஆப்ஜெக்ட் வந்து த்ரோன் வெர்டிகலி அப் வித் இனிஷியல் வெலாசிட்டி u ஃப்ரம் தி கிரவுண்ட் அப்படிங்க கொடுத்திருக்காங்க. சோ இப்போ என்ன ஆகும்னா ஒரு ஆப்ஜெக்ட் வந்து இது வந்து ஒரு கிரவுண்ட். சோ இங்க இருந்து இத த்ரோ பண்ணும்போது இது ஒரு ஹைட் ரீச் ஆயிட்டு திருப்பியும் இப்படி கீழே வந்துடும். சோ இதுல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இதோட இனிஷியல் வெலாசிட்டி யூ கொடுக்கணும். பட் இந்த இடத்துல இதோட ஃபைனல் வெலாசிட்டி ஜீரோ ஆயிடும். அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து இது கீழே வருது. இப்போ நம்ம இந்த ஒரு பார்ட்டை மட்டும் கன்சிடர் பண்ணலாம், அதாவது மேக்சிமம் ஹைட்டுக்கு ரீச் ஆகுற டைம். இப்போ நம்மளோட ஈக்குவேஷன் ஆஃப் மோஷன் பி அப்படின்றது யூ பிளஸ் ஏடி அப்படின்றது. இதுல ஃபைனல் வெலாசிட்டி ஜீரோ, இனிஷியல் வெலாசிட்டி யூ, இது வந்து ஆக்சலேஷன் டியூ டு கிராவிட்டி வந்து நம்ம மைனஸ் ஜி அப்படி எடுப்போம். ஏன்னா இது கோயிங் அகைன்ஸ்ட் கிராவிட்டி. இப்போ டி இருக்கு. இப்போ இந்த டேர்ம் வந்து நெகட்டிவ், இது இந்த பக்கம் வந்துடும். அப்போ ஜி டி ஈக்குவல் டு யூ. அப்போ இதில் வந்து டைம் அப்படின்றது வந்து யூ பை ஜி. இங்கே எவ்வளோ டைம் ஆச்சோ கிரவுண்ட்லேருந்து மேக்ஸிமம் ஹைட் போகிறதுக்கு அதே டைம் தான் திருப்பியும் மேக்ஸிமம் ஹைட்லேருந்து கிரவுண்டுக்கு வர்றதுக்கு ஆகும். அப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்தா நமக்கு டோட்டல் டைம் கிடைக்கும். இப்போ டைம் டேக்கன் வித் ஆப்ஜெக்ட் ரிட்டன் பேக் டு த கிரவுண்ட் அப்படிங்கும் போது நம்ம டோட்டல் டைம் அப்படின்னு எடுத்தோம்னா இதோட டூ டைம்ஸ். ஸோ டூ யூ பை ஜி. ஸோ ஆப்ஷனில் டூ யூ பை ஜி அப்படின்றது ஆப்ஷன் டி. க்வெஸ்சன் நம்பர் 14 பார்த்தீங்கன்னா டூ ஆப்ஜெக்ட்ஸ் ஆர் ப்ரொஜெக்டட் அட் ஆங்கிள்ஸ் 30° அண்ட் 60° கொடுத்துருக்காங்க வித் ரெஸ்பெக்ட் டு தி ஹாரிசான்டல் டைரக்ஷன். இப்போ த ரேஞ்ச் ஆஃப் த டூ ஆப்ஜெக்ட்ஸ் வந்து டினோட்டட் அஸ் ஆர் 30° அண்ட் ஆர் 60°. இப்போ இது ரெண்டுக்கும் இருக்கிற ரிலேஷன் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம டயக்ராமில் வரையும் போது இது வந்து ஒரு ஹரிசான்டல் கிரவுண்ட். ஸோ ஒரு ஆப்ஜெக்டை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 30°ல ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ இது வந்து இது மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுது. இது வந்து 60°ல ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஸோ 60° அப்படின்னும்போது அது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆங்கிள் இருக்கும். ஸோ இது மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம ஆங்கிள் இங்கே எழுதிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 30°னு போட்டாச்சு. அதே மாதிரி இன்னொன்று வந்து 60°. இப்போ ரெண்டுமே ஒரு ரேஞ்சில் போய் கிரவுண்டில் மறுபடியும் ரீச் ஆகும். ஸோ அது ரெண்டுக்கும் இருக்க ரிலேஷன் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் ஹரிசான்டல் ரேஞ்சோட ஃபார்முலா. சப்போஸ் இப்போ இதில் வந்து நம்ம ஆர் ஆஃப் 30° போட்டால் யூ ஸ்கொயர் சைன் 2 × 30 ஆகிடும் ஹோல்டோட பை ஜி அப்படின்னு வரும். அப்போ சைன் 30 √3/2. ஸோ
root 3 by 2 அது போக ஒரு u square by g அப்படின் இருக்கு அடுத்து r 60 இப்ப இதுவே r 60 அப்படின் போடும்போது மறுடி u square sin 2 into 60 120 ஆயிடும் divided by g இப்போ sin 120 நம்ம trigonometry formula யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணலாம் இது வந்து நம்ம 90 plus 30 அப்படின்னு எடுத்துக்கலாம் இது வந்து பாத்தீங்கன்னா cos 30 ஆ மாறிடும் 90 இருந்தா சைன் வந்து காஸா மாறும் காஸ் 30 ஆயிடும் இந்த செகண்ட் போடுறோம் அதனால பாசிட்டிவ் தான் அண்ட் காஸ் 30 ஓட வேல்யூ இங்கே நம்ம சப்ஸ்டிடியூஷன் பண்ணணும் ஸோ காஸ் வந்து ரூட் 3 பை 2 ஸோ ஒன்ஸ் அகேன் நமக்கு பார்த்தீங்கன்னா இதே தான் வருது ஸோ இந்த இடத்துல ஆர் 30க்கு என்ன வேல்யூ இருந்துச்சோ ரூட் 3 பை 2 இன்ட்டு யூ ஸ்கொயர் பை ஜி அதே தான் ஆர் 60க்கும் இருக்கு அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கு ஸோ நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷனில் இது ஈக்குவலா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர் ஆஃப் தேர்ட்டி கூட ஆர் ஆஃப் சிக்ஸ்டின்றது ஆப்ஷன் ஏ கொஸ்டின் நம்பர் 15 ஒரு அன்னோன் பிளானட் இருக்கு ஒரு 50 மீட்டர் ஹைட்ல இருந்து ஒரு ஆப்ஜெக்ட டிராப் பண்ணா கிரவுண்ட் வந்து 2 செகண்ட்ஸ்ல ரீச் ஆகுது அப்ப ஆக்சலேஷன் டியூ டு கிராவிட்டி ஆஃப் திஸ் அன்னோன் பிளானட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க இப்ப எர்த்துக்கு வந்து 9.8 அப்படின்னு நமக்கு அதோட வேல்யூ தெரியும் மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் பட் வேற ஒரு அன்னோன் பிளானட்டா இருக்கும்போது ஒரு 50 மீட்டர் ஹைட்ல ஒரு ஆப்ஜெக்டை வச்சா அதை டிராப் பண்ணும்போது கிரவுண்டுக்கு 2 செகண்ட்ஸ்ல வருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ இதோட இனிஷியல் வெலாசிட்டி யூ வந்து 0 அண்ட் இதோட ஆக்சலேஷன் டியூ டு கிராவிட்டி என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் இதை வந்து நம்ம ஜி அப்படின்னு எடுத்துக்கலாம் ஸோ ஏ அப்படின்றது ஜி ஆஃப் தட் அன்னோன் பிளானட் அதான் கண்டுபிடிக்கணும் அண்ட் எஸ் அப்படின்றது 50 மீட்டர் ஹைட் இல்லையா ஸோ அங்கிருந்து டைம் 2 செகண்ட்ஸில் அது கிரவுண்டுக்கு ரீச் ஆயிடுச்சு இப்போ நம்மளோட ஈக்குவேஷன் வந்து எஸ் ஈக்குவல் டு யூடி பிளஸ் ஹாஃப் ஏடி ஸ்கொயர் இதெல்லாம் சப்ஸ்டிடியூஷன் பண்ணும்போது 50 ஈக்குவல் டு ஃபர்ஸ்ட் இடம் 0 ஆகிடும் ஹாஃப் இன்டூ ஜி டி வந்து 2 ஸ்கொயர் ஸோ இது நம்ம கட் பண்ணிடலாம் இது 2G இருக்கு 2 டிவிஷனில் வந்துடும் அந்த ஜி ஈக்குவல் டு 50 பை 2 விச் இஸ் 25 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் ஆப்ஷனில் நமக்கு 25 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்ன்றது ஆப்ஷன் பி